பயங்கரமான நீல நிறத்துல ஒரு பேய் அது மக்களை தாக்குது, அது மக்களை விழுங்குது, ஊருக்குள்ள இருக்க ஃபேக்டரி எல்லாம் தாக்குது. ஏன் என்ன நடந்துச்சு அதுதான் பார்க்க போறோம். ஒரு பெரிய ஃபேக்டரி இருந்துச்சு, அதுல நிறைய உற்பத்தி பண்ணாங்க. மிச்சம் இது குப்பைகள் கழிவுகளை எல்லாத்தையும் கடல்ல அப்படியே கடந்தாங்க. பெரிய கடல் தண்ணி சுத்தமா மாறுச்சு. இந்த கடல் பேய் பாக்குது, என்னோட சுத்தமான கடல்ல இப்படி கழிவு கலக்குறாங்களே, அதனால இவங்களை நான் சும்மா விட மாட்டேன் சொல்லிட்டு கடல்ல இருந்து வெளியில வருது. வெளியில வந்து ஃபேக்டரி பக்கம் போகுது. ஃபேக்டரி முழுக்க தண்ணிய கக்கி வெள்ளம் வர வச்சு ஃபேக்டரியவே அழிச்சுது. இன்னொருத்த லாரி நிறைய குப்பைய ஏத்திட்டு வர்றான். யாரும் பார்க்காத நேரமா பார்த்து பீச்சோரமா போய் குப்பைய கடல்ல கலந்துடுறான். குப்பை கடல்ல கலந்து சுத்தமான கடல் அசுத்தமான கடலா மாறுச்சு. இத பார்த்து கடல் இப்படி என்னோட பாலிடங்களை மக்கள் அழிக்கிறாங்களே, நாங்க எங்க போறது? இவங்களை கண்டிச்சே ஆகும், அப்பதான் நமக்கு நியாயம் கிடைக்கும். அந்த குப்பை போடுறவனை தேடி போகுது, அவன் இடத்துக்கு போகுது, அவனை அடிச்சே கொல்லுது. இந்த பக்கம் ஒரு சுத்தமான ஆறு, கொஞ்சம் மக்கள் வந்து குளிக்கிறாங்க, சிலர் வந்து துணிகளை துவைக்கிறாங்க. அந்த அழுக்கெல்லாம் சேர்ந்து ஆத்து தண்ணி அப்படியே கடல்ல கலக்குது. கடல் தண்ணியும் அசுத்தமாகுது. கடல் பேய் இப்ப கோபமாகுது. இப்படி கடல்ல வந்து சேர்ந்த ஆத்து தண்ணி கூட அசுத்தமாகும், நான் என்ன பண்ணுவேன்? சும்மா விட மாட்டேன். கடல்ல சுற்றுலா வந்த மக்கள் குளிக்க வராங்க. கடல்ல இருந்து பேய் எந்திரிச்சு வந்து எல்லாரையும் விழுங்குது, அவங்கள தாக்குது. ஐயோ கடவுளே எங்களை காப்பாத்துங்க. கடல் பேய் கூட சிவா பெருமான் சண்டை போறார். ஏன் இப்படி செய்கிறாய்? வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்தேன். என் உலகத்தை உங்களுக்கு காட்டுறேன். சிவனை கடலுக்குள்ள கூட்டிட்டு போகுது. என் உலகம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அழுக்கான கடலை காட்டுது. நீர்வாழ் உயிரினங்கள்லாம் செத்து கிடக்குது. இப்ப ரெண்டு பேரும் மேல வராங்க. மக்களே, நீங்கள் செய்த பாவம்தான் நீங்கள் கஷ்டப்படுவதற்கான காரணம். கடலில் கழிவுகளை கலந்து விட்டீர்கள். நீங்கள் இவ்வாறு கழிவுகளை சேர்த்ததால் உங்கள் வீட்டு குழாயிலும் கழிவு நீர் தான் வரும். இனிமேலாவது கடலில் கழிவுகளை கொட்டாதீர்கள், கழிவு நீரை கடலில் கலக்காதீர்கள். யாராவது இனிமே கடல் தண்ணில குப்பைய போட்டீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்.